ஹாய். ஸோ வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பேபி ஷவரோட எபிசோட் 3 பார்க்க போகிறோம். இங்கே என்னென்ன நான் எடுத்து வச்சுக்க போகிறோன்னா, லைக் ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான ப்ளஸ் நான் இனிமேல் போட போகிற மெட்டர்னிட்டி இன்னர்ஸ், மெட்டர்னிட்டி ட்ரெஸ், இது எல்லாமே வந்து கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சுருக்கேன். திரும்ப ஒரு 2 months கழிச்சு ரீஸ்டாக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப பல்காக வாங்காமல் ஓரளவுக்கு வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.